2017 வண்டிக்கு பார்த்தீங்கன்னா நான் ஒரு நாளைக்கு 3500 4000 இருக்கும் ஊற்றுவேன். கிட்டத்தட்ட 40 லிட்டர் மினிமம் ஆகும். ஆனால் இதுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு 2500 3000 தான் ஆகுது. எனக்கு அதனால வந்து ஒரு 1000 ரூபாய் மீறதுனால எனக்கு இஎம்ஐ கட்டுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்குது. வணக்கம், நான் ஹரிஷ், RMK பிச்சாம்பர். செங்கல் இண்டஸ்ட்ரியில் வந்து நாங்கள் ஆல்ரெடி 2 வண்டி வச்சுட்டு இருக்கோம் ஜேசிபி. இப்போ அது இல்லாமல் அது வண்டி 10ஆவதுனால புல் எடுத்தோம். இப்போ வேலை குயிக்காக முடியுது நம்மளுக்கு. ஜேசிபி கம்பேர் பண்ணும்போது இது பெஸ்ட்டாக இருக்குது. நம்ம ஆப்ரேட்டர் என்ன பண்ணுறாங்க பண்ணல, வண்டி ஓடுதா இல்லையா எல்லாமே நம்ம கையிலேயே பார்த்துக்கலாம். எல்லாமே நல்லா இருக்குது. பேக்கில் நம்ம ஆப்ரேட் பண்ண லிவர் கூட வந்து அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. அந்த வண்டியில் அதெல்லாம் பண்ண முடியாது. நம்மளுக்கு இது வந்து நம்மளுக்கு எப்படி நம்ம சூட்டபுளாக இருக்குமோ நம்ம இது நம்ம பண்ணிக்கலாம். ஜேசிபி சர்வீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கம்பெனி ட்ரெஸ் பண்ணணும், சரியாக நிறைய ஃபார்மாலிட்டிஸ்லாம் இருக்கும். ஆனால் இவங்களுக்கு அப்படி கிடையாது. நம்ம ஒரு ஃபோன் பண்ணோன்னா என்ன குவரியோ அது முதல்ல சார்ட் அவுட் பண்ணிட்டு அதுக்கான சொல்யூஷன் திரும்ப டக்குன்னு எடுக்கிறாங்க. வண்டி நல்லா இருக்கும். நம்ம பிசினஸ்க்கு எது நல்லா இருக்கும் நம்மளுக்கு தான் தெரியும். அடுத்து நான் இன்னொரு வண்டியை எடுத்தாலும் சப்போஸ் எனக்கு வேணும்னாலும் நான் புல்லு தான் எடுத்து ஜேசிபி பக்கம் போக மாட்டேன்.